பாலாற்றில் அணை கட்டும் ஆந்திர அரசை கண்டித்து தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிட வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் K வாசன் வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது அவர் இதனை தெரிவித்தார். நாளைய தினம் கூட இருக்கின்ற சட்டமன்றத்திலே ஆந்திர அரசினுடைய போக்கை கண்டித்து அங்கே தடுப்பணை கட்டுவதை நிறுத்த கோரி அனைத்து கட்சிகளின் சார்பிலே தமிழகத்தினுடைய சட்டமன்றத்திலே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொள்கிறது.